ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் ரிவ்யூ பண்ண போகிறது டாக்டர் ட்ரஸ்ட் ஸ்டீமரை பற்றி. இந்த ஸ்டீமர் நான் ஒரு 4 to 5 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பர் ரிசல்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இந்த ஸ்டீமர் ரொம்பவே டியூரபிளாக இருக்குது. ரொம்ப ஹை குவாலிட்டியில் பில்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஸ்டீமர் நீங்கள் இயர்ஸ் கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். சில ஸ்டீமரில் நீங்கள் ஸ்டீம் பண்ணும்போது ஒரு மாதிரி பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும். பட் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இந்த ஸ்டீமரில் இல்லை. ரொம்பவே ஹை குவாலிட்டி யூஸ் பண்ணுறதுக்கால ரொம்பவே டியூரபிளாக இருக்குது. இந்த ஸ்டீமரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. லைக் ஹியூமிடிஃபையர், ஃபேஸ் ஸ்டீமர், அதுக்கப்புறம் டவல் வார்ம் அப்படின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டீமரை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பெஸ்ட் ப்ராடக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.